நான் அமெரிக்காவுக்கு வந்ததுலேருந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு டவுட்டுங்க. இவ சோத்த தான் திங்குறாளா? இல்ல வேற எதையும் திங்குறாளா? அப்படின்னு. அட நீங்க நெனைக்கிற மாரி இல்லங்க. உண்மையிலேயே என் ஃப்ரெண்ட்ஸ் என் மேல உள்ள அக்கறையில அரிசி அங்க கிடைக்குதான்னு ஒரு டவுட்டுங்க. வேற ஒண்ணும் இல்ல. ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கெஞ்சி கேட்ட காரணத்தினால நான் கெஞ்சியே கேட்கலையே. இனி கேட்பேன்னு சொல்ல வந்தேன். நான் இன்னைக்கு அமெரிக்கால அரிசிலாம் எந்த அளவுக்கு கிடைக்கும், எத்தன வகையான அரிசிலாம் கிடைக்கும் அப்படிங்கிறத காட்டலான்னு வந்திருக்கேங்க. நான் வந்திருக்கிறது இப்ப இந்தியன் ஸ்டோருங்க. இந்தியன் ஸ்டோர்ல தான் வந்து அரிசி, பருப்பு நம்ம ஊர்ல டிப்பிக்கலா விக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இங்க தான் வாங்க முடியும். ஸோ இந்தியன் ஸ்டோர்ல பார்த்தீங்கன்னா, அரிசிக்கு ஒரு செக்ஷனே வச்சிருக்காங்கங்க. ஸோ இங்க எல்லா டைப்பான அரிசியும் கிடைக்குங்க. நம்ம ஊர் மாதிரி இட்லி அரிசி, பச்சரிசி, பாயில்டு அதாவது சாப்பாட்டு அரிசி, அதுக்கப்புறம் பாஸ்மதி அரிசி, ப்ரவுன் ரைஸு, சீரக சம்பா ரைஸ் கூட கிடைக்கும்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ வந்து 5 கிலோ பேக் வந்து அப்ராக்சிமேட்டா சொல்லணும்னா $28 இருந்து ஒரு $34 இருக்குங்க. பிராண்டை பொறுத்து, அரிசியை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் பிரைஸ் மாறும். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா.